வணக்கம், நான் பூர்ணிமா செந்தில்குமார். வெல்கம் டு குக்கிங் மை பேஷன் சேனல். இந்த வீடியோவில் வீட்டுக்கு நான் வாங்கியிருக்க புது ஃப்ரிட்ஜோட ப்ராடக்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். Hi viewers, this is Purnima Sendilkumar. Welcome to my channel. I am here to showcase the product features of the newcomer of my kitchen, Whirlpool 300 liter frost free multidoor refrigerator. இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் அமேசானில் வந்து பை பண்ணேன். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், போய் பாருங்கள். FP313D Protton Roy. இந்த ப்ராடக்ட்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைட் 5 feet 8 inches, width 1 feet 7 inches அண்ட் டெப்த் பார்த்தீங்கன்னா 2 feet 3 inches வரைக்கும் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட ஃபீச்சர்ஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். Whirlpool Protron World Series refrigerators comes in contemporary colors like German steel, Magnum steel, etc. and with different capacities like 240 liters, 260 liters, 300 liters and 330 liters. இப்போ நான் வாங்கியிருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஸ்டீல் அண்ட் 300 liters capacity உள்ளது. This Protron refrigerator comes with wonderful 3-door format and offers multiple benefits. The 3-zone division prevents odor mixing and helps in better cooling retention, and when each compartment is open only when needed, the other zones remain unaffected. So multiple doors இருக்கனால better cooling retention இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்மெல் வந்து மிக்ஸ் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வச்சுருக்க வெஜிடபிள்ஸோட ஸ்மெல் ஐஸ்கிரீம்லையோ கேக்லையோ வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. And also there is 32 liter storage space for fruits and vegetables. The 3-door format offers a large exclusive bottom drawer, the active fresh zone where fruits and vegetables are kept fresh for longer. The 6th sense active fresh technology absorbs excess moisture and provides 2 times freshness for your fruits and vegetables. So இதை தவிர வேற என்ன டெக்னாலஜிஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு நம்ம பார்க்கலாம். Zeolite technology prevents excessive ripening of fruits and vegetables. சீக்கிரமாக வந்து பழம் வந்து ரொம்ப பழுத்த மாதிரியோ காயில் வந்து தோல்லாம் சுருங்கின மாதிரியோ இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்காது. thereby keeping them fresh for all day long. அதுக்குன்னு ரொம்ப நாள் காய் வந்து ஃப்ரிட்ஜுள்ளே வச்சுருக்காதீங்க. The moisture retention technology retains the moisture and freshness of the contents. இது எப்படி பண்ணுறது பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவும் வந்து உங்களுக்கு கோல்ட் ஏர் ஃப்ளோ வந்து நல்லா வந்து பாஸ் ஆகும். இது மூலயமா உங்களுக்கு வச்சுருக்க கண்டென்ட்ஸோட ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நீடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெஷ்னஸ் மெயின்டைன் ஆகிறதுனாலையும் ஃப்ரீ ஏர் ஃப்ளோ இருக்கிறதுனாலையும் நமக்கு பாக்டீரியல் க்ரோத் வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் ஆகும். ஃப்ரூட்ஸ்லையோ வெஜிடபிள்ஸ்லையோ அதர் கண்டென்ட்ஸ்லையோ உங்களுக்கு 99% பாக்டீரியல் க்ரோத் வந்து அவாய்ட் பண்ணுது. This Protton refrigerator comes with customizable temperature knob for delicacies like berries, cheese, butter, chocolates and other dairy products. ஸோ இந்த செக்ஷனுக்கு கொடுத்துருக்க டெம்பரேச்சர் நாப் வச்சு நீங்கள் வந்து டெம்பரேச்சர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஏர் பூஸ்டர் டெக்னாலஜி இருக்குது. சர்க்குலேஷன் ஆஃப் கோல்ட் ஏர் டு ஈச் கம்பார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா நடக்கும். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி கம்பார்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு யூனிஃபார்ம் கூலிங் வந்து உங்களுக்கு த்ரூ அவுட் மெயின்டைன் ஆகும். ஸோ தேர்ட் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். இதனுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 32 liters. நல்லா தாராளமாக இருக்குது இடம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஏர் ஃப்ளோக்கு உங்களுக்கு நல்ல வசதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்னொரு மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா திஸ் ஃப்ரிட்ஜ் ஹேஸ் ஐஸ் ட்விஸ்டர். ஸோ யூ ஹாவ் ஐஸ் க்யூப் கலெக்டர் பாக்ஸ். இதுதான் வந்து ஐஸ் க்யூப் கலெக்டர் பாக்ஸ். நீங்கள் வந்து மேலே வந்து தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி நீங்கள் ஐஸ் க்யூப்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே 2 நாப்ஸ் இருக்குது. இதுதான் வந்து ஐஸ் க்யூப்ஸ் கலெக்ட் ஆகிற பாக்ஸ். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன் நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்க இந்த ஐஸ் க்யூப்ஸ் கெட்ஸ் கலெக்டட் இன் திஸ் பாக்ஸ். ஸோ ஈஸியாக வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ த ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வந்து ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டும் உங்களுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கனால நீங்கள் ஐஸ்கிரீம் நீங்கள் பண்ணுறது சாக்லேட்ஸ் எதனா நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த செக்ஷனில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு மெயினான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் எனர்ஜி எஃபிஷியன்ட். ஸோ இட் கன்சியூம்ஸ் லெஸர் தேன் அ CFL பல்ப் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டோட டோரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃபுட் ஸ்டோர் பண்ணுற செக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் எதனா ஃபுட்டு மீட்டோ இல்லை ஃபிஷ்ஷோ இல்லை எதனா ஃபுட் வந்து நீங்கள் ஃப்ரோஸ் பண்ணணுன்னா நீங்கள் இந்த செக்ஷனில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட்டாணி இல்லை கிரெயின்ஸ் வேறு எதனா நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னா வச்சுக்கலாம். இங்கே வந்து எக் ட்ரே இருக்குது. இங்கே எக் ஸ்டோர் பண்ணிக்கிறது ஈஸி ரேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் எதனா நீங்கள் வச்சுக்கலாம். பாட்டில் ரேக் பார்த்தீங்கன்னா யூ ஹேவ் 2 bottle rack, one for a smaller one, the other bottle rack is for a big bottles.
ஸோ 2 ரேக் இருக்குது. ஸோ இதுவும் ஸ்பேஷியஸாக இருக்குது. கீழே வந்து பிக் பாட்டில் ரேக் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து லென்த்தியாக ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃபைனலாக 3rd கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பேஷியஸாக வந்து இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் டைப் 300 லிட்டர் ஃப்ரிட்ஜ் டைப் வந்து ஒரு 3 to 4 மெம்பர்ஸ் ஆஃப் அ ஃபேமிலிக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து ஸ்டெபிளைசர் தேவையில்லை அப்படின்னாங்க. பட் த சேல்ஸ் பர்சன் ஹூ கேம் ஓவர் ஃபார் த டெமான்ஸ்ட்ரேஷன் இன்சிஸ்டட் டு பை த ஸ்டெபிளைசர் அண்ட் கீப் இட் ஓவர் ஹியர். ஸோ தட்ஸ் இட். Whirlpool 300 liters frost free multi-door fridge ஓடைய ப்ராடக்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம். ஐ ஹோப் திஸ் வீடியோ இஸ் வெரி ஹெல்ப்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் டு யூ. உங்கள் வீட்டுக்கு புது ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறீங்களா? கண்டிப்பாக வந்து இந்த மாடலை வந்து செக் பண்ணுங்கள். நல்ல ரிவ்யூஸ் இருக்குது, உங்களுக்கும் பிடிக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. Do you think that this video is very informative? So please do share with your friends and family and provide your comments. Please do check the description box below for this product link. Thank you. See you again.